எப்படி எவ்வளோ நேரம் ஆகும் பிரதர் டோட்டலாக? ஈவினிங் ஒரு 4 மணி 5 மணி ஆகுமா? ஒரு 3 லிட்டர் அது வாங்கி போறாங்க. ஏங்க அது வேணாங்க, 2 லிட்டர் கேன் வாங்கிக்கோங்க, கூலிங்காக வாங்கிக்கோங்க. தலையில வச்சு தூக்கிட்டு போவேன். 2 லிட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க போதும், கூலிங்காக வாங்கிக்கோங்க. அவங்க கூட வாங்கி சாவச்சுங்க. 2 லிட்டர் ஒன்று வாங்கிக்கோனா திரும்ப 1 லிட்டர் 1/2 லிட்டருன்னுட்டு 2 லிட்டர் கேன் ஒன்று வாங்க. ஏன்னா வாங்கலை 1/2 லிட்டரா 1 லிட்டரா?